இப்போ உங்கள் சிஸ்டம்லேயோ அதாவது கம்ப்யூட்டர்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ வந்து எல்லாமே ஒர்க் ஆகுது ஆனால் வந்து சவுண்டு மட்டும் எடுக்கல, அதாவது வீடியோ ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு அந்த சவுண்டு மட்டும் உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது அப்படின்ற கேஸில் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து இன்னொரு ஹெட்ஃபோன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு சம் அதர் ஹெட்ஃபோன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்து அதுலேயும் வந்து உங்களோடது அந்த மாதிரி ஒர்க் ஆகலை அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து உங்களுடைய அதுக்கப்புறமா இல்லைன்னா வேற என்ன ஸ்பீக்கர்ஸ் ஏதாவது போயிருக்கா அப்படின்ட்டு ஹார்ட்வேர்ஸ்லாம் போய் பாருங்கள். இன்கேஸ் அதெல்லாம் இல்லை, சரியாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் வீடியோ ப்ளே பண்ணும்போது சவுண்ட் மட்டும் எடுக்கல அப்படின்னு, வீடியோ ஆடியோ ப்ளே பண்ணும்போது சவுண்ட் எடுக்கல அப்படின்னா இன்னும் ஒரு ட்ரை இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அந்த கீபோர்டில் போயிட்டு விண்டோஸ் ப்ளஸ் எக்ஸ் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நிறைய இது டிஸ்ப்ளே ஆகும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டிவைஸ் மேனேஜரில் போயிடணும். இங்கே டிவைஸ் மேனேஜர் போயிட்டீங்கன்னா போதும், இதில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணால் இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் காமிக்கும், சவுண்டு வீடியோ அண்டு கேம் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் என்ன பண்ணணும், டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இன்டெல் ஆர் டிஸ்பிளே ஆடியோ, அது வந்து ரியல் டெக் ஹை டெஃபினிஷன் ஆடியோ, இந்த ரெண்டு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த கீழே போயிட்டு நீங்கள் ரைட் கிளிக் உங்கள் மவுஸில் கொடுத்தீங்கன்னா போதும், இதை வந்து ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு இப்போ இடத்துல வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சிஸ்டமில் இங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு என்ன ஆகும், நீங்கள் வந்து உங்களுடைய கூகுளில் போயிட்டு ஒரு ஃப்ரீயாக ஒரு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதாவது ரியல் டெக் ஹை டெஃபினிஷன் ஆடியோ டிரைவர் ஃபார் விண்டோஸ் 10 ஃப்ரீ டவுன்லோட், அதை நீங்கள் டைப் பண்ணி ஓகே பண்ணிவிடுங்க. இப்போ அது வந்து ஓப்பன் ஆகும். இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ஆடியோ டிரைவர்ஸ் அந்த சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் வந்து அதில் ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணிங்கன்னா போதும், இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். இதை வந்து நல்லா டவுன்லோட் பண்ணி வச்சுருங்க. அதுவும் ஃப்ரீ டவுன்லோட் இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து உங்களுடைய சிஸ்டம் வந்து என்ன பிட் வாய்ஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து விண்டோஸ் ப்ளஸ் பாஸ் பிரேக் அந்த கீ ப்ரெஸ் பண்ணோம்னா போதும். இதில் ஹெச்பி என்னோடது, இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது சிஸ்டமில் போயிட்டு உங்களோட விண்டோஸ் வந்து என்ன விண்டோஸ், அதுவும் இல்லைங்க ஒரு சிஸ்டம் டைப் வந்து உங்களோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம், ஆக்சுவலி உங்களோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து 64 பிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டமா இல்லை வந்து 32 பிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டமான்னு பாருங்கள். இங்கே வந்து 64 பிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா நீங்கள் என்ன பண்ணலாம், 64 பிட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆர் அதர்வைஸ் இட் 32 பிட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், 32 இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதே மாதிரி 32 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் 32 அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு 32 பிட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை டவுன்லோட் பண்ண பிறகு இந்த ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்ட பிறகு நெக்ஸ்ட் வந்து இந்த ஆடியோ இந்த ஃபைலை வந்து நீங்கள் ரீஸ்டார்ட், அதாவது உங்கள் சிஸ்டமை வந்து நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணி விடணும். ரீஸ்டார்ட் பண்ணி விட்ட பிறகு உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வராது. இதில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபுல்லாக கொடுத்துட்டிங்கன்னா அது பாட்டுட்டு எல்லாமே இன்ஸ்டால் ஆகிடும். இந்த சாஃப்ட்வேர் இந்த ஆடியோ டிரைவர் இல்லைன்னா கூட உங்களுடைய சிஸ்டமில் வந்து ஆடியோ வந்து ஒர்க் ஆகுது, வீடியோ ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு சவுண்ட் வந்து கேட்காது. எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு நீங்கள் வந்து ஒன்ஸ் கீழே போய்
இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஃபைனலாக வந்து ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்கள் சிஸ்டம் வந்து ரீஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு கெயின் வராது. ஏன் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய சாஃப்ட்வேர், அதாவது சிஸ்டமில் சாஃப்ட்வேர் வந்து ஆடியோ டிரைவர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இது வந்து ரியல் டேக் ஹை டெஃபினேஷன் ஆடியோ டிரைவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணலைன்னா உங்கள் சிஸ்டமில் இல்லைன்னா இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து வீடியோ ஒர்க் ஆகும், ஆனால் ஆடியோ வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது வீடியோ ஆடியோ எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி உங்களுக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்கும். இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஃபினிஷ் கொடுத்துட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே போய் இங்கே உங்களுடைய சவுண்டு வந்து கரெக்டாக இருக்கா, ஃபுல் வால்யூம் வச்சுருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. எண்ணில் 100 இருக்குது, சில பேர்த்தில் ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக இருக்குது செக் பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க உங்கள் சிஸ்டமை. அதுக்கப்புறமா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய்.